Hi friends, நீங்க நம்ம சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படினா பென்குயின் படத்தோட ரிவ்யூ பத்தி தான் பார்க்க போறோம். இந்த படத்தையும் வந்து OTT பிளாட்ஃபார்ம்ல தான் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதாவது Amazon Prime Videoல தான் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. முதல்ல இந்த படத்தோட பிளாட் என்ன அப்படிங்கறத பாத்துறலாம். ஒரு சின்ன குழந்தை வந்து தன்னோட சின்ன வயசுல இருந்தே கம்பேர் பண்ணி வளர்க்கறதுனால அந்த குழந்தையோட மனநிலைமை எந்த அளவுக்கு பாதிக்கப்படுது, அந்த பாதிப்புனால வந்து இந்த சொசைட்டிக்கு எந்த அளவுக்கு பாதிப்பை வந்து ஏற்படுத்தக்கூடிய அளவில் வந்து அந்த குழந்தை வந்து கடைசியில் நிற்குது அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட பிளாட்டு. இரண்டாவதாக வந்து ப்ரொடியூசர். இந்த படத்தை வந்து 2 ப்ரொடக்ஷன் கம்பெனி சேர்ந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்று கார்த்திக் சுப்ராஜோட ஸ்டோன் பெஞ்ச் கிரியேஷன்ஸ், இரண்டாவது வந்து பேஷன் ஸ்டுடியோஸ். இவங்க 2 பேர் சேர்ந்து தான் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. மூணாவதாக டைரக்ஷன் அண்ட் ஸ்க்ரீன் பிளே. இந்த படத்தை வந்து ஈஸ்வர் கார்த்திக் அப்படிங்கிறவர் வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. இவருக்கு வந்து இதுதான் முதல் ஃபீச்சர் ஃபிலிமு. ஸ்க்ரீன் பிளே, இந்த படத்தில் ஸ்க்ரீன் பிளே வந்து ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னே சொல்லலாம். நிறைய இடத்துல சஸ்பென்ஸ் வச்சுருக்காங்க, நிறைய இடத்துல வந்து ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வச்சுருக்காங்க. அதனால வந்து கதையில் அடுத்தடுத்த சீன் என்ன வரும் அப்படிங்கிற ஆர்வம் வந்து அதிகரிச்சுட்டே தான் போகுது. இப்போ 4வதாக வந்து பார்த்தீங்கன்னா கேஸ்ட். இந்த படத்தில் வந்து நிறைய பேர் நடிக்கல அப்படிங்கிறது ட்ரெய்லர் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். என்னன்னா கீர்த்தி சுரேஷ் அப்படின்ற ஒரு கேரக்டரை பேஸ் பண்ணி தான் வந்து இந்த கதையே நகர்ந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா அவங்க எல்லா ஃப்ரேம்லையுமே வந்து கீர்த்தி சுரேஷை நம்ம வந்து கண்டிப்பாக பார்க்கலாம். மற்றபடி இப்போ கூட நடித்த அந்த லிங்காவாகட்டும், இல்லை ரங்கராஜ் ஆகட்டும், இல்லை மற்ற கோ ஆர்டிஸ்ட் ஆகட்டும், எல்லாருமே வந்து அவங்கவுங்களோட பார்ட்டை வந்து ரொம்ப சிறப்பாகவே செஞ்சுருந்தாங்க. 5வதாக வந்து சினிமோட்டோகிராஃபி. இந்த படத்தோட ஒரு மேஜர் ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா சினிமோட்டோகிராஃபி. ஏன்னா இந்த ஹில் ஸ்டேஷன்ஸ், அதாவது இந்த மலைப்பகுதியில் தான் வந்து இந்த படம் வந்து காட்சி அமைக்கப்பட்டிருக்கு. அதனால வந்து இந்த சினிமோட்டோகிராஃபர் வந்து நிறைய அழகான விஷயங்கள்லாம் வந்து நமக்கு இந்த படத்தில் வந்து காமிச்சிருந்தாரு. ஸோ சினிமோட்டோகிராஃபி ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னே நான் சொல்லுவேன். அடுத்தது எடிட்டிங், அதாவது 6வதாக வந்து எடிட்டிங் தான். எடிட்டிங்கும் என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா பண்ணியிருந்தாரு அப்படின்னு தான் சொல்லலாம். தேவையான இடங்களில் வந்து அவர் டிரான்சிஷன்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணியிருந்தாரு. அது எல்லாமே வந்து கதைக்கு வந்து கரெக்டாக செட் ஆகிற மாதிரி வந்து அந்த அவர் எடிட்டிங் பண்ணியிருந்தாரு. ஸோ எடிட்டிங்குமே வந்து ஒன்றும் குறை சொல்கிற அளவுக்கு எடிட்டிங் கிடையாது. அடுத்தது 7வதாக பார்த்தீங்கன்னா வந்து பிஜிஎம். இந்த படத்துக்கு வந்து பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டது யார் அப்படின்னா சந்தோஷ் நாராயணன் தான் வந்து இந்த படத்துக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டிருக்கிறாரு. இந்த படத்தில் வந்து ஒரே ஒரு பாடல் தான் இருக்குது. அதாவது அதுவும் வந்து இந்த கதையோட நகர்ற ஒரு பாடல் தான் இந்த படத்தில் இருக்குது. மற்றபடி வந்து இந்த த்ரில்லர் சீன்ஸ் இந்த மாதிரி இடத்துல வந்து அவர் தேவையான அளவுக்கு வந்து மியூசிக் போட்டிருக்கிறாரு. அதனால் வந்து மியூசிக் வந்து ரொம்ப சிறப்பாக இருந்தது நம்ம சொல்ல முடியாது. படத்துக்கு தேவையான அளவுக்கு வந்து மியூசிக் இருந்தது அப்படின்னு சொல்லலாம். கடைசியாக 8வதாக வந்து இந்த படத்தோட ஹைலைட்ஸ் என்ன அப்படி எனக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா, இந்த படத்தில் வந்து ஏன்னா இப்போ இந்த சமயத்தை இந்த சொசைட்டிக்கு தேவையான ஒரு பெரிய மெசேஜ் வந்து இந்த டைரக்டர் சொல்லியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கம்பேரிசன் அப்படிங்கிறது வந்து எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணால் ஒரு குழந்தைய வந்து கொண்டு போய் நிறுத்தும் அப்படிங்கிறதுக்கு வந்து இந்த படம் வந்து ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. அடுத்தது வந்து படங்களில் நிறைய சஸ்பென்ஸ் வச்சுருந்தாரு. கடைசியாகவும் ஒரு சஸ்பென்ஸ் வச்சுருக்காரு படத்தில். அது என்ன அப்படிங்கிறத வந்து நீங்கள் படத்தை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.